டிஎன்பிஎஸ்சி ப்ரிப்பேர் பண்ணுற மாணவர்களுக்கு ஒரு குட் நியூஸ். 2025க்கான ஆனுவல் பிளானர் நம்மளோட டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்லேருந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலாக இங்கே 2025ல் ஓகே. ஸோ ஆனுவல் பிளானர் 2025 நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியது நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்கணும். டேட் என்ன, எப்போ நோட்டிஃபிகேஷன் வராங்க, எப்போ எக்ஸாம் நடக்குது, இது எல்லாத்தையும் கிளியராக நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ அதன்படி நம்மளோட டார்கெட் என்ன சப்ஜெக்டில் இன்னும் நம்ம வீக்காக இருக்கோம், அதை நம்ம ப்ரிப்பேர் பண்ணணும். அதுக்கேற்றபடி நம்ம எஃபோர்ட் எடுக்கணும். ஸோ நிறையா விஷயங்கள் இருக்குது. இந்த ஆனுவல் பிளானரை மைண்டில் வச்சு இப்போ இருந்தே நம்மளோட ப்ரிப்ரேஷனை ஸ்ட்ராங் பண்ணிடணும். ஓகேங்களா? இப்போ ஆக்சுவலாக என்ன ஆனுவல் பிளானர் என்ன இருக்குன்னு கவனிங்க. ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே 2025ல் ஏப்ரல் மந்த்ல இருந்து தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனே வர ஸ்டார்ட் ஆகும். ஏப்ரல் மந்த்ல இருந்து தான் நோட்டிஃபிகேஷன் ஸ்டார்ட் ஆகும். ஃபர்ஸ்ட் ஒருத்தர் என்ன கேட்குறாங்க, குரூப் 1 எக்ஸாம். ஓகேங்களா? ஸோ குரூப் 1 தான் இங்கே நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஏப்ரல் 1ஆம் தேதி. ஓகேவா? ஏப்ரல் 1ஆம் தேதியிலேருந்து நோட்டிஃபிகேஷன் விட்டு எந்த டேட்டில் எக்ஸாமினேஷன் நடக்கும்? ஜூன் மாதம். ஓகேங்களா? ஸோ ஜூன் 15 எக்ஸாம் நடக்கும். ஓகேவா? அதுக்கு அடுத்த எக்ஸாமே குரூப் 4 எக்ஸாம். ஸோ இதை நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இதை எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கோம். இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடக்கூடாது. அதுக்காக நல்லா கடின உழைப்பு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஸோ அதுக்குரிய வாய்ப்பு ஆக்சுவலாக இங்கே நோட்டிஃபிகேஷன் எப்போ? அதே ஏப்ரல் மந்த்தே வருது. ஸோ ஏப்ரல் 25ஆம் தேதி இதற்கான குரூப் 4க்கான நோட்டிஃபிகேஷன் வருது. ஸோ நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. நம்மளோட முக்கியமான வாரம், முக்கியமான மாதம் அப்படின்னு பார்த்தோம்னாவே ஏப்ரல் மாதம். ஸோ அந்த மாதத்துக்குள்ளே நம்ம ரெடியாக இருக்கணும். ஸோ அதுதான் முக்கியமானது. இதுக்கு நோட்டிஃபிகேஷன் வரட்டும், அதுக்கப்புறம் நம்ம படிக்க ஆரம்பிச்சுக்கலாம் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா நம்ம கடைசி வரைக்கும் படிச்சுக்கிட்டே தான் இருப்போம், போஸ்டிங் போக மாட்டோம். ஸோ இப்போ இருந்தே அதற்கான முயற்சியை நம்ம எடுக்க ஆரம்பிச்சிடணும். ஓகேங்களா? எப்போ எக்ஸாம்ங்கிற பாருங்க, ஜூன் மாதம் எக்ஸாம். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் இயர் ஜூன் மந்தில் எக்ஸாம் நடக்கும். கண்டிப்பாக போஸ்டிங் அவங்க நோட்டிஃபிகேஷன் டயத்தில் போஸ்டிங் இன்ஃபார்ம் பண்ணாலுமே கூட போஸ்டிங் கண்டிப்பாக ரிசல்ட் டயத்துலையும் சரி அதுக்கப்புறமும் சரி இன்க்ரீஸ் ஆகத்தான் வாய்ப்பு இருக்குமே தவிர டிக்ரீஸ் ஆகாது. ஓகேவா? ஸோ அதனால நீங்கள் ஒரு முழு எஃபோர்ட்டை நம்பிக்கையோட இதை பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி நிச்சயம். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது இன்டர்வியூ போஸ்ட், நான் இன்டர்வியூ போஸ்ட்லாம் இருக்கும். அதுக்கு அடுத்தது நம்ம எதிர்பார்க்கக்கூடியது குரூப் 2 எக்ஸாம். ஓகேங்களா? ஸோ இந்த குரூப் 4 அதுக்கு அடுத்தது குரூப் 2 எக்ஸாம். இது ரெண்டும் நம்ம ரொம்பவே முக்கியமாக எதிர்பார்க்குறோம். இது ஆக்சுவலாக எப்போ வருதுங்கிற பாருங்க, நம்ம குரூப் 4 எக்ஸாம் எழுதி முடித்த உடனே அதே ஜூன் மந்த்ல அந்த எக்ஸாம் முடிஞ்ச உடனே நோட்டிஃபிகேஷன் குரூப் 2க்கான நோட்டிஃபிகேஷன் வருது. எக்ஸாம் எப்போ? 2 மாதம் தான் நம்மளுக்கு டைம். ஓகே, செப்டம்பர் மந்த்லேயே எக்ஸாம் நடந்துடும். அதனால அந்த ஏப்ரல் டு செப்டம்பர் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான நம்மளோட மந்த்து. ஸோ ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்குனால நம்ம ஏப்ரல் மந்த் தான் ஸ்டார்ட் பண்ணக்கூடாது, இப்போ இருந்தே நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகே, ஸோ இந்த 2 எக்ஸாமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதனால நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. இந்த ஆனுவல் பிளானரில் எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் எக்ஸாம் டேட்டாக இருக்கட்டும், கரெக்டாக இப்போது நான் சொன்ன டேட்டில் நடத்துறக்கூடிய பிளான் தான், அந்த மாற்றம் தான் நடந்திருக்கு. ஸோ அதனால நம்ம தெளிவாயிடணும். நம்ம என்ன சப்ஜெக்டில் வீக்காக இருக்கோம், என்ன சப்ஜெக்டில் ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படிங்கிறத பார்த்து அதுக்கேற்றாப்படி டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். இப்போ இருந்தே நம்மளோட ப்ரிப்ரேஷனை நல்லா தொடங்கிடணும், நல்லா ஒர்க் அவுட் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ நம்மளோட பேட்ச் ஸ்டூடெண்ட்டுக்கு ஸ்பெஷலாகவே நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஸோ நம்மளோட பேட்ச் ஸ்டூடெண்ட் இது வரைக்கும் டிவிகே பேட்சில் நீங்கள் இருந்திருப்பீங்க. உங்களோட முயற்சி கொஞ்சம் ஒரு முழுமையாக இருந்திருக்கலாம், பாதி இருந்திருக்கலாம், அல்லது முழுமையாக டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாத சூழ்நிலையாக இருந்திருக்கலாம். ஆனால் நீங்கள் உங்களோட கஷ்டத்தை சரி பண்ணணும், நம்ம எக்ஸாமில் பாஸ் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் தான் நீங்கள் இந்த பேட்ச் ஜாயின் பண்ணியிருக்கீங்க. ஸோ அதனால நீங்கள் ஃபுல் எஃபோர்ட் நீங்கள் பண்ணுங்கள். அதே போல் நானும் உங்களுக்கு ஒவ்வொரு டைமும் வந்துட்டு என்னென்ன மேக்ஸில் நீங்கள் வீக் அப்படின்னா எதுலேருந்து பேசிக்லேருந்து நான் உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். அந்த வீடியோஸ்லாம் ஒன்ஸ் அகைன் திரும்ப திரும்ப நீங்கள் பாருங்கள். அதுக்கடுத்து வரக்கூடிய வீடியோஸும் நல்லா பாருங்கள். நோட் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். என்ன ஹோம்ஒர்க் கொடுக்குறோமோ ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். டெஸ்ட்டு கொடுக்குறத கரெக்டாக அட்டன் பண்ணுங்கள். ஸோ உங்களோட முழு இன்வால்மெண்ட் இருந்தால் மட்டும்தான் இந்த பேட்சில் ஜாயின் பண்ணதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கும். அதே போல் பேட்சில் ஜாயின் பண்ணாதவங்க இருந்தீங்க அப்படின்னா கூடிய சீக்கிரம் தான் ஃபர்ஸ்ட் வாரம் நடந்துகிட்டு இருக்கு. எல்சிஎம் அண்ட் ஹெச்சிஎஃப் பார்த்துக்கிட்டு இருக்கு.
இது வரைக்கும் ஜாயின் பண்ணாதவங்க இந்த சான்ஸை யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நம்மளோட பேட்சில் இப்போ ஜாயின் பண்ணவங்களுக்கு டிசம்பர் மந்த் முடிஞ்சோன்னு, இந்த பேட்ச் முடிஞ்சோன்னு கூட அதுக்கப்புறமும் நல்ல ஒரு ஆஃபரோட உங்களை கடைசி வரைக்கும் எக்ஸாம் வரைக்கும் நான் கொண்டு போகக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பிளான்ல நான் இருக்கேன். ஸோ அதனால ஜாயின் பண்ணிக்கோங்க, இந்த சான்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகேங்களா? ஸோ இதை நான் நேரில் லைவுக்கு வர்றேன். இன்னைக்கு நைட்டு லைவுக்கு நான் வரேன். இன்னும் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம், நோட்டிஃபிகேஷன் சம்மந்தமாக நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். அதுக்கு அடுத்தது நம்மளோட பேட்ச்ல என்ன மாதிரி நம்ம மேக்ஸுக்கு என்ன மாதிரி மாற்றம் நம்ம கொடுக்குறோம், அதுக்கப்புறம் நம்ம என்ன மாதிரி அப்டேட்லாம் நம்ம பண்ணலாம் அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம பேட்ச்ல லைவ்ல டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ மறந்துடாம மிஸ் பண்ணாமல் இந்த லைவ்ல நமக்கு வாங்க. ஸோ கண்டிப்பாக ரொம்பவே முக்கியமான இன்ஃபர்மேஷனாக நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். நீங்கள் எந்த அளவுக்கு எஃபர்ட் இருக்கணும் அப்படிங்கிறத டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ லைவ்ல மீட் பண்ணலாம். தேங்க்யூ.